ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாப்பி சமையல். இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் கிரேவி செய்யலாம். மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்துல 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் 2 கிராம்பு, 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. 1 கப்பு வெங்காயம் நல்லா வணக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் நல்லா எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன், அப்போதான் அது சீக்கிரம் நல்லா வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம இப்போ 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்ப மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இது கூட ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. இது கூட நான் இப்ப ஒரு பச்சை பட்டாணி ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணா சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. ஏன்னா மஷ்ரூம் போட்டோம்னா வெந்துரும். அதனால பட்டாணி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நான் பட்டாணி வேகிறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சு பட்டாணி கூட வெந்துருச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நேரம் வேக வேண்டியது இல்லைங்க, ஒரு 2 நிமிஷம் வெந்தா போதும். அதனால இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இப்ப மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆச்சுங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்ப கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். தூவி இறக்கிடலாங்க. நம்ம சுவையான மஷ்ரூம் கிரேவி ரெடி. இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.